வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுபடைய பார்ட்டிகள் சந்தோஷ். பார்த்துக்குங்க, இதான் வந்து ஹையர் வாஷிங் மிஷினு. இதில் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வெளியே போகலன்னாங்க. வெளியே போகலன்னு செக் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா, உள்ளே பார்த்தீங்கன்னா ட்ரம்மில் வந்து டஸ்ட் அடிச்சிருக்குது. வாஷிங் சைடில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டஸ்ட் இருக்குது, அதனால தண்ணி போகலை. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸிங் பிளேட்டை எடுத்து கழுவுற கொடுத்தாச்சு. இதில் என்ன பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா, ட்ரையர் ஓடல, ட்ரையர் மோட்டரும் போயிடுச்சு, ட்ரையர் ஓடிபியும் போயிடுச்சு. இப்போ ட்ரம்மை க்ளீன் பண்ணி ஓட வச்சு காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுற மக்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைம் ஆச்சு நீங்களே சொந்தமாக செல்ஃபாக வீட்டிலேயே கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த மாதிரி தான் பிரச்சனை வரும். இது நாள்பட கியர் பாக்ஸும் போயிடும், அப்புறம் எச்சா தான் செலவாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ப்ரெஸ்ஸிங் பிளேட்டு கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பிளேட்டை அப்படியே மாட்டி ட்ரையர் தண்ணி வெளியே போகுதான்னு செக் பண்ணால் வேலை முடிஞ்சுது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுபடை பார்ட்டிகள் சந்தோஷ். பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரம்மை க்ளீன் பண்ண போகிறேன். இது பூரா இந்த டெஸ்ட்டை பூரா க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு ஓட்டி பார்க்கலாம் வாங்க. அண்ணா, உள்ள காசு இருக்குதுண்ணா. காசு இருக்குதா? சில்லற காசெல்லாம் செக் பண்ணி போடணும். ஆமாம், நீ செக் பண்ணி போடணும்ல. நீ செக் பண்ணி போடணும். நான் செக் பண்ண மாட்டேன்னா காசோட போடணும். ஓகே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மேலே க்ளீன் பண்ணிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய காயின் லாக் ஆகி கிடக்குது. பாருங்கள், அந்த காயின் ஃபுல்லாக காயின் சிக்கி கிடக்குது. ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபாய்க்கு காயின் உள்ள சிக்கி இருக்க மாட்டிருக்குது. க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கேன், காயின் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி துவைக்கிறப்போ ட்ரெஸ்ஸில் காயின் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாஷ் பண்ணுங்கள் கஸ்டமர்ஸ் எல்லாமே. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ அதை க்ளீன் பண்ணியாச்சு. ட்ரையரில் அப்புறம் போட்டு நான் செக் பண்ணலாம் வாங்க. பாருங்கள், இப்போ நான் ட்ரையர்லாம் க்ளீன் பண்ணிட்டோம், எல்லாமே பக்காவாக செட் பண்ணியாச்சு. இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ட்ரையர் செக்ஷன் ஓடலை. ட்ரையர் செக்ஷன் மோட்டர் மாற்றணும். இப்போ ட்ரையர் செக்ஷன் வாஷிங் செக்ஷன் யூஸ் பண்ணணும் அப்படின்றதுனால இப்போ இருக்கிற மிஷினை அப்படியே ரன் பண்ண போகிறோம், ஓட வைக்க போகிறோம். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரம் பிளேட்டை மாட்டியாச்சு. நீ இந்த செக்ஷன் போல் ஓடும், பக்காவாக இருக்குது, பிரச்சனை இல்லை, ஓடும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஆறுபடை பார்ட்டிகள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மேக்ஸிமம் வாஷிங் மிஷின் சர்வீஸ் பண்ணுறப்ப 2 மாதத்துக்கு கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரச்சனை மேலே பிரச்சனை வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். தேங்க்யூ வாட்சிங் மை வீடியோ.